இது கேட்ல கேட்டுக்கு ஒரு ரன்னர் பிலேருந்து ஏ 15 கிலோமீட்டர் ஓடி வராங்க, இன்னொரு ரன்னர் சிலேருந்து ஏ 20 கிலோமீட்டர் ஓடி வராங்க. இவங்க ரெண்டு பேரும் ரைட் ஆங்கிள் சந்திக்கிறாங்க. அங்கேருந்து அவங்க மினிமம் டிஸ்டன்ஸ் டு த ஹைபாட்டனியூஸ் போறாங்க. என்ன வேகத்தில் போறாங்கன்னா 30 km/h வேகத்தில் போறாங்க. இப்போ அந்த பாயிண்ட் ஏலேருந்து ஹைபாட்டனியூஸ் டிராவல் பண்ண எவ்வளோ நிமிஷம் ஆகும்? சிம்பிள், 15 20. ஸோ ரைட் ஆங்கிள் 3 4 5 ட்ரிப்ளெட்டை எடுங்க. 3 5s are 15. அப்போ 4 5s are 20. 5 5s are 25. இப்போ ஹைபாட்டனியூஸ் டிஸ்டன்ஸ் 25. இப்போ ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள் எடுங்க. half into base into height, half into 20 into 15, 150. இந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா half into 25 into AD. அப்போ AD வந்து 12. அப்போ டோட்டல் டிஸ்டன்ஸ் அவங்க ட்ராவல் பண்ண வேண்டியது 12 அண்ட் அவங்க ஸ்பீடு வந்து 30 km/h. 12/30 into minutes 60 எடுத்தீங்கன்னா 24 minutes ஆகும். சிம்பிள் இல்லையா? இது மைண்ட்லேயே நம்ம போடலாம் இல்லையா? இது என்ஜாய் பண்ணிங்கன்னா லைக், ஷேர்.